ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு 7வது அத்தியாயம் பார்க்க போறோம். 7வது அத்தியாயம் எதை பத்தி அப்படின்னா ஞான விஞ்ஞான யோகம். இந்த பகவத்கீதையே சயின்ஸ் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த நாலேஜ் ஆஃப் சயின்ஸ் தான் இங்க நம்ம பத்தி பகவானை பத்தியான முழுமையான அறிவு, பகவான் எதிலெல்லாம் இருக்காரு, அப்புறம் அவருடைய ஆன்மீக தன்மை, அவரை எப்படி அடையிறது, இதை பத்தி எல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். போறதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸ் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்ய சாக்ஷுரோன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் அந்த டேட்டிஸ்கனோட பணிவான வணக்கத்தை வச்சுட்டு நம்ம அத்தியாயத்துக்குள்ள போடலாம். 7வது அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகம், அதாவது முழுமையான அறிவு, பகவானை பற்றியான முழுமையான அறிவு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நேத்து என்ன பார்த்தோம்? ஏன்னா நேத்து 6வது அத்தியாயத்துல நம்ம எதை பத்தி படிச்சோம் சொல்ல முடியுமா யாராவது? அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகம் நம்ம படிச்சோம். அஷ்டாங்க யோகத்துல தான் நம்ம யோகம் படிக்கிறது அப்படின்னா அப்படியே நம்ம பேசிட்டே யோகா பண்ணிடலாமா? இந்த பக்கம் பேசிட்டே இந்த பக்கம் யோகா 5 மினிட்ஸ்ல யோகா முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு பண்ண முடியுமா? நம்ம இல்ல முடியாது. சோ அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா சமபுத்தி. நம்மளோட மைண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா பேலன்ஸ்டாவும் இருக்கும். மைண்டும் பேலன்ஸ்டா இருக்கணும், நம்மளோட புத்தியும் பேலன்ஸ்டா இருக்கும், சமமா இருக்கு. எல்லாரையுமே சமநோக்க பார்வையா பார்க்கணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்பதான் ஒருத்தர் யமா நியமா, அதாவது வெளிப்புற பண்புகள் உட்புற பண்புகள் எல்லாத்துலயும் அவங்க நேர்மையாகவும் அப்புறம் உண்மையாகவும் இருக்கணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்க எப்படி உட்கார்றோம் அப்படின்றது, எந்த மாதிரியான போஸ்டர் ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு அதையும் நம்ம நேற்று பார்த்தோம். அதுக்கடுத்து பிராணாயம், மூச்சு பயிற்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மூச்சு பயிற்சி அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா தாரணா, பிரத்யேகாரா அப்படின்ட்டு சொன்ன. பிரத்யேகாரான்றது நம்மளுடைய புலன்கள் அத்தனையும் எப்படி அடக்கிறது, எப்படி ஒரு ஆமை தன்னுடைய அத்தனை லிம்ஸும் கூட்டுக்குள்ள அடைக்கிறது, அது போல நம்மளுடைய புலன்கள் அத்தனையும் நம்ம அடக்கணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்பதான் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம தாரணை, அதாவது நம்மளுடைய மனசை ஒருமிதப்படுத்தலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. மனசை ஒருமிதப்படுத்தினா நம்ம தியானத்துக்குள்ள போகலாம். தியானம் ரொம்ப உச்ச நிலையில போச்சு அப்படின்னா அதுதான் சமாதியா மாறுகின்றது. இதுதான் நம்ம யோகாசனத்தின் நிலைகள் நம்ம பார்த்தோம். சோ இதுக்கெல்லாம் யோக பயிற்சி எல்லாம் பண்ணணும் அப்படின்னா ஏன் மனசை கட்டுப்படுத்த வேண்டும், ஏன் அப்புறம் எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. மனசு அலை பாய்ந்ததே இருந்தது அப்படின்னா நம்மளால ஒரு பொருள் மேல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. நம்ம பகவான் பேர்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு மனசு பகவான் பேர்ல தான் இருக்கணும், மொழி மத்த இதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ நம்ம எப்படி அதை ப்ராக்டிஸ் பண்றது அப்படின்னா தினமும் நம்ம அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். தினமுமே நம்ம மனசை கட்டுப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணணும். தினம் யோகா பயிற்சியை நம்ம பண்ணும்போது நம்ம மனசு ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் வருஷங்கள் ஆச்சு அப்படின்னா நம்ம மனசை கட்டுப்படுத்தி தியான நிலையில ரொம்ப நேரம் உட்கார முடியும். அதே மாதிரி இந்த யோக பயிற்சிகள்லாம் பண்றாங்க. அந்த யோக பயிற்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ஃபுல்லாவே இன்னும் முடிக்கவே இல்லை, ஆனா அவங்க அதுக்குள்ள இறந்து போயிடுறாங்க. சோ அவங்க ஒரு தோல்வியற்ற யோகியாக மாறுகின்றார்கள். சோ அந்த தோல்வியற்ற யோகியோட நிலை என்ன அப்படின்னா அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்மீக குடும்பத்துல போய் பிறப்பாங்க, அப்படி இல்லைன்னா மிகுந்த செல்வம் மிக்கவர்களோட இடையில் பிறப்பார்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. அடுத்தது பக்தி, இது சிறந்தது அப்படின்ட்டு கேட்டா பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படின்ட்டு நேற்று நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம 7வது அத்தியாயம் பார்க்கலாம். 7வது அத்தியாயத்துல நம்ம என்ன படிக்க போறோம் அப்படின்னா
கிருஷ்ணரை பற்றி கேள்விப்பட்டதன் மூலம் அவரை பற்றி முழுமையாக அறிவது. சோ போன அத்தியாயத்துல நம்ம கிருஷ்ணரை பத்தி வந்து கேட்டோம். அவரை எப்படி அடைவது, யோகா பயிற்சி மூலம் நம்ம வந்து அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுவும் ஒன் ஆஃப் தி வேஸ்ன்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அப்போ நம்ம அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்றது ரொம்ப முக்கியமானது. அவர் எந்த உலகத்துல இருக்கின்றார் அப்படின்னா, அவர் வந்து ஆன்மீக உலகத்தில் இருக்கின்றார். அவருடைய ஆற்றல்கள் பாத்தீங்க அப்படின்னா எண்ணில் அடங்காதது அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். அவ்வளோ நிறைய ஆற்றல்கள் அவர்கிட்ட வந்து இருக்கு. பொருள் மற்றும் ஆன்மீக ஆற்றல்கள் இரண்டிற்கும் ஆதாரமாக இருப்பது கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணரை அறிவதுதான். சோ நம்ம இந்த பூமியில இருந்தா ஜட பூமியில வாழணும் அப்படின்னா கூட கிருஷ்ணரை பத்தி வந்து தெரியணும். நம்ம ஆன்மீக பூமிக்கு போகணும் அப்படின்னா கிருஷ்ணரை பற்றி முழுமையாக அறிய வேண்டும். அதுதான் ரெண்டுமே வந்து பகவானால படைக்கப்பட்டது. அதனால ரெண்டுத்துக்கும் நம்ம எப்படி நம்ம அதை பத்தியான அறிவு வந்து நம்மளுக்கு விருத்தி செய்யறது, எப்படி நம்ம வந்து பகவானுக்கு வந்து சர்வீஸ் பண்றது, இதுதான் வந்து நம்ம வந்து பாக்குறோம். அடுத்தது அந்த 3 முறைகளும் கிருஷ்ணரால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. எனவே சரணடைதல், அதாவது ரஜோகுணம், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த 3மே வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவான் தான் வந்து கட்டுப்பட்டாளர். அதுதான் வந்து அவரை வந்து ரிஷிகேஷா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அந்த ரெண்டுமே, அந்த 3 குணமே நம்மளுக்கு வந்து கட்டுப்பாட்டுல இருக்கணும் அப்படின்னா நம்ம யாரை சரணடையணும் அப்படின்னா, யார் அதை வந்து கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னா கிருஷ்ணர் தான் வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. சோ நம்ம அவரை வந்து சரணடைதல் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து பகவான் வந்து சொல்றாரு, நான் வந்து எல்லார் கண்களுக்கும் புலப்பட மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. யாருக்கெல்லாம் புலப்பட மாட்டார்கள் அப்படின்னா, துரோகிகளுக்கு அறிவு கிடையாது. துரோகிகள்னா யாரு, நம்ம வந்து அதே சனாதன தர்மத்துல இருப்போம். ஆனா கோவில்ல வந்து இடிக்கிறது, அப்புறம் கோவில் சொத்துக்களை வந்து அபகரிக்கிறது, இதெல்லாம் ஈடுபடுறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா துரோகிகள் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அறிவு அப்படின்றது இல்லாதபடி ஆகின்றது. கிருஷ்ணரிடம் எப்பவுமே வந்து அவங்க சரணடைவதே கிடையாது. பக்திமான்கள், அதாவது ரொம்ப பக்தி இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பகவானை வந்து சரணடைவார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அறிவில்லாத மற்றவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தேவர்கள், இப்ப எனக்கு வந்து தெரியும், எனக்கு வந்து கிருஷ்ணர் தான் முழுமையானவர் அப்படின்னு தெரிஞ்சிட்ட அப்புறம் நாம வந்து யாரை சரணடையணும் அப்படின்னா கிருஷ்ணரை வந்து சரணடையும். சோ அது இல்ல, எனக்கு நான் வந்து இந்த லோகத்துல வந்து நல்ல வேலையில இருக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய வீட்டுக்கு வந்து வாங்கி போடணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், தேவர்களை வந்து வணங்குவேன். அவங்கதான் வந்து கேட்ட வரத்தை வந்து எடுத்து கொடுப்பாங்க. சோ தேவர்களின் சரணடைந்தவர்கள் ஆள் மாறாட்டம் செய்பவர்கள். ஆள் மாறாட்டம்னா நம்ம வந்து ப்ராக்சி பண்றது அப்படின்ட்டு சொன்னேன். இதெல்லாம் நிறைய காலேஜஸ்ல வந்து நிறைய நடக்கும். அட்டெண்டன்ஸ் எடுக்கும்போது யாரோ ஒருத்தர் பர்சன்ட் சொல்லுவாங்க, யாரு அப்படின்னு எழுந்துக்கு கேட்டாங்க. ஒரு அந்த லெக்சரரோ இந்த ப்ரொஃபஸரோ வந்து தலை நிம்மதி பார்க்காத டக்கு டக்கு டக்குன்னு டிக் பண்ணிருந்தாங்க வச்சுக்கோங்க, ஈஸியா வந்து ப்ராக்சி பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நிச்சயம் வந்து நம்ம மாட்டிப்போம். அது வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு அறிவை வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணணும். ஏன்னா சாதாரணமா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த படிப்பு ஜாஸ்தி இல்லை அப்படின்னா கூட அறிவு வந்து அவங்களுக்கு வந்து ஜாஸ்தியா இருக்கு. இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் நிறைய வந்து பண்ணுவாங்க. ஸோ ஆள்மாறாட்டம் செய்பவர்கள். அடுத்தது வந்து கடைசியா நான் அஞ்சு இது வந்து யாரை பத்தி படிக்கிறோம் அப்படின்னா கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மூலம் உயிர் மற்றும் அவரது சுதந்திரத்தின் குழப்பம். அதாவது அவர் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய வந்து கொடுத்திருக்காரு. பட் இருந்தாலும் சுதந்திரம் அப்படின்றது வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து கட்டுண்ட நிலையில தான் இருந்துட்டு இருக்கோம். எதுக்கு கட்டுன்னு இருக்கோம்? ஒண்ணு வந்து ஜட பூமிக்கு நம்ம வந்து கட்டுன்னு இருக்கோம். அடுத்தது வந்து நம்மளை அடக்கி ஆளக்கூடியவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம கீழ்ப்படிந்து நம்ம பண்றதுனால அதனால நம்மளாலேயே எதுவுமே சுதந்திரமா வந்து பண்ண முடியாது அப்படின்றது அர்த்தமாகுது. அதனாலதான் வந்து சுதந்திரம் அப்படின்னா என்ன, குழப்பமாக இருக்கின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இதுல முதல் ஸ்லோகம் ஸ்ரீ பகவான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யா சக்தமன பார்த்த யோகம் யுஜ்ஜன் மத் ஆஸ்ரயக அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஞாசசி தச்ருணு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவான் வந்து சொல்றாரு அர்ஜுனர்கிட்ட, நான் வந்து பிருத்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றி முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. சோ பகவானே வந்து தன்னை பத்தி வந்து சொல்றாரு. அதுதான் நீ வந்து சந்தேகமின்றி அப்படின்ட்டு வந்து சொல்லிடுறாரு. சந்தேகம் இருந்தது அப்படின்னா நம்ம சரணடையவே மாட்டோம். அடுத்தது ஞானம் தே அகம் விஜானம் இதம் வஷ்யாம் யசேஷதக
யக் ஞாத்வா நேஹ பூயோ அன்யஜ் ஞாதவ்யம் அவிசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தற்போது ஹரே கிருஷ்ணா. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியது ஏதும் இருக்காது அப்படின்ட்டு வந்து சொல்ற. சோ பகவான் இப்ப வந்து அர்ஜுனனுக்கு வந்து அந்த நாலேஜ் வந்து கொடுக்குறாரு, விஞ்ஞானம், ஞான விஞ்ஞானத்தை வந்து அவருக்கு வந்து போதிக்க போறாரு. அது வந்து என்ன அப்படின்னா அவர் வந்து சொல்றாரு, இதுக்கப்புறம் நீ வந்து தெரிஞ்சுக்க வேண்டியதுன்றது எதுவுமே வந்து கிடையாது. அதனால எல்லாமே வந்து சொல்ற, நீ ஆனா ரொம்ப காது கொடுத்து நீ கேட்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்ற. ஹரே கிருஷ்ணா. மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு கஸ்ஸித் யததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஸ்ஸின் மாம் வேத்தி தத்வதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து என்ன அப்படின்னா நம்மளோட லைஃபே வந்து ஒரு மேரத்தான் ரேஸ் மாதிரிதான். எல்லாருமே நம்ம வந்து ஏதோ ஒரு நிலையில வந்து போட்டி போட்டுதான் இருக்கோம் இல்லையா? சோ ஆயிரம் மனிதர்கள் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். எதுல பக்குவம் அடையிறது அப்படின்னா பகவானை பத்தியான நாலேஜ்ல வந்து பக்குவம் அடைவார்கள். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களுக்கு கூட யாரேனும் ஒருவனையும் என்னை முழுமையாக அறிகின்றார், உண்மையாக அறிகின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதுல வந்து இந்த பக்தி தூய்மையில யாரோ ஒருத்தருதான் வந்து அந்த தூய்மையை வந்து அடைகின்றார், பகவானை சென்று அடைகின்றார்கள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ பக்தின்றது ரொம்ப சாதாரண விஷயம் அப்படின்றது கிடையாது. கோயிலுக்கு பட்டு வருது, சாண்டிங் பண்றது அப்படின்றது மாத்திரம் பக்தி கிடையாது. பக்தி அப்படின்றது வந்து நம்ம மத்தவங்களுக்கு சர்வீஸ் பண்றதும் வந்து பக்தி தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 24/7 365 டேஸும் பகவானை வந்து தியானத்துல நிறுத்தி வைக்கிறது தான் வந்து ஒரு சிறந்த வழி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நாலாவது, பூமிர் ஆப அனலோ வாயுஹு கம் மனோ புத்திரேவச்ச அகங்கார இதீயம் மே பின்னா பிரகிருதிர் அஷ்டதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அஷ்டதா அப்படின்னா இந்த 8 இதெல்லாம் அப்படின்னா பூமி, ஆபோ, அனலோ, வாயு, அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். கம் மனோ புத்தேர், அதாவது மனம், புத்தி, ஏவச்ச அகங்காரம், அகங்காரம். இது மூன்றுமே மனம், புத்தி, அகங்காரம். இந்த 8மே என்ன அப்படின்னா சேர்ந்ததுதான் வந்து என்னதுல இருந்து பகவான்ல இருந்து பிரிஞ்சு வந்து ஜடசக்திகள் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஜடம் அப்படின்னாலே நம்ம பூமிக்கு உண்டானது அப்படின்றது அர்த்தம். அதுதான் வந்து ஜடம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஜடசக்திகள் பகவான்கிட்ட பிரிஞ்சு வந்த சக்திகள் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா நம்ம உயிர் வாழிகள் அத்தனை பேரும் பகவானுடைய உயர்ந்த சக்தியில இருந்து வந்திருக்கோம். அபரேயம் இதஸ்வன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் தேவபூதாம் மகாபாஹோ யயேதம் தார்யதே ஜகத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பூமியை வந்து பகவான் வந்து படைச்சிருக்காரு. அதுதான் வந்து நம்ம எல்லாருமே வந்து உயர்ந்த சக்தி. பகவானுக்கு வந்ததுனால நம்ம எல்லாருமே வந்து உயர்ந்த சக்தி. சோ ஒன்று உள்ளது. அந்த இந்த தாழ்ந்த இயற்கையினை தனது சுயநலத்திற்காக, எந்த தாழ்நிலை ஜடசக்தி அப்படி ஜட இயற்கை அப்படின்னா இந்த பூமி. எல்லாருமே வந்து பகவான் கிட்டே இருந்து வந்தோம். இந்த பகவான் கிட்டே இருந்து வந்த அத்தனை பேரும் வந்து ஜடபூமியில வந்து பிறக்கின்றார்கள். பிறந்து எதுக்காக பிறக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய சுயநலத்திற்காக. எல்லாருமே வந்து சுயநலம் மிக்கவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க, செல்ஃபிஷ் அப்படின்றாங்க. எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா இந்த பூமியை வந்து தனக்காக தான் வந்து அவங்க வந்து செலவழிச்சுக்கிறாங்க. தான் நல்லா இருக்கணும், தான் குடும்பத்தோட இருக்கணும், தான் வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கணும், தான் வந்து எல்லா செல்வங்களும் தங்கிட்ட இருக்கணும், தங்கிட்ட எல்லா அறிவும் இருக்கணும். அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடியவர்கள் செல்ஃபிஷ் பீப்புள் தான். சோ அவங்க வந்து சுயநலத்திற்காக உபயோகக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியது. அதாவது பகவான் கிட்டேந்து வந்த பிரிந்து வந்த ஜடசக்தியில நாம வந்து உயிர் வாழிய வந்து ஒண்ணு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த இதுக்கு நடுவுல நம்மளுக்கு வந்து ரொம்ப போட்டா போட்டி வந்து ஜாஸ்தியா இருக்கு. தேவர்களுக்கும் நம்மளுக்கும் போட்டா போட்டி, அப்புறம் வந்து அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போட்டா போட்டி அப்படின்றது இருந்துட்டு இருக்கு. நம்ம தேவரோட போட்டி போடுறது எப்போ அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும் அப்படின்னும் போது பகவான்கிட்ட வந்து வேண்டும். அது தரல அப்படின்னா நம்ம வந்து கோவம் வரும் நம்மளுக்கு. சோ அதுதான் வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. பகவான் எப்படி இருக்காரு அப்படின்றத சொல்ல போறாங்க. ஏதத் யோனினி பூதானி சர்வாணித்யுபதாரய அகம் கிருஷ்ணஸ்ய ஜகதக பிரபவ பிரலயஸ்ததா.
மத்த பரதரம் நாண்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் புரோதம் சூத்ரே மணிகணா இவ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து 6வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவை. ஒண்ணு ஜடசக்தி, இல்லைன்னா வந்து ஆன்மீக சக்தி. நம்ம நிச்சயம் வந்து ஆன்மீக சக்தி கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம திரும்ப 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 வந்து பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு அந்த இதுலயே ஓடிட்டு இருக்கோம். அதனால நம்ம நிச்சயம் வந்து ஆன்மீக சக்தியே கிடையாது. பகவான் ஒருத்தர் தான் வந்து ஆன்மீக சக்தி. ஏன்னா அங்க பிறப்பு இறப்புன்றது கிடையவே கிடையாது அப்படின்ட்டே வந்து சொல்றாரு பகவான். சோ நம்ம வந்து அந்த உலோகத்தை அடையணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவரை நோக்கி நம்ம தவம் செய்யணும், இல்ல அவரை நோக்கி தியானம் செய்யணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ ஜடமாகவும் இயற்கையாகவும் இருப்பவை அனைத்திலும் ஆதியும் அந்தமும். சோ பகவான் வந்து இந்த ஜட உலகத்தை வந்து எதுக்காக படைச்சாரு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய உயிர் வாழிகள் வந்து பாத்தீங்க அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு உலகம் வேண்டித்து அதுக்காக இந்த ஜடபூமியை வந்து படைத்தார்கள். சோ அந்த அந்த அனைத்து உயிர்களும் இங்க வந்து ரொம்ப ஆனந்தமா வந்து அவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஆனந்தமா இருந்தாலும் அட் த சேம் டைம் வந்து அவங்க எல்லாம் சில இதெல்லாம் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. பிறப்பும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, இறப்பும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது எல்லா இதுக்கும், அதாவது நம்ம ஆன்மீக உலகத்துக்கும் சரி, இந்த ஜட உலகத்துக்கும் சரி, யார் முதன்மையானவர் அப்படின்னா பகவான் தான் வந்து முதன்மையாக. அவர் தான் வந்து ஆதியும் அந்தமும் ஆவார். அவரே நிச்சயமாக நம்ம அவரை பத்தி நம்ம நிச்சயம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இங்க வந்து காமிக்கிற இந்த பிக்சர்ல நம்ம பாக்குறோம் இல்லையா, அந்த பிக்சர்ல வந்து அவரை சுத்தி வந்து ரவுண்ட் ரவுண்டா இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அத்தனையும் வந்து பிளானட்ஸ் தான், கிரகங்கள் தான், அத்தனையும் கிரகங்கள். சோ இந்த கிரகங்கள் எப்படி அப்படின்னா இது சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்குமே, இது யார் கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னா நம்ம வந்து விஞ்ஞானத்துல எப்படி சொல்லுவோம் அப்படின்னா சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்ன்ட்டு வந்து சொல்லுவோம். இந்த சென்ட்ரல்ல இந்த சன் இருக்கு, அதுதான் வந்து கண்ட்ரோல் பண்றது எல்லாரையுமே அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ சன் வந்து மூவ் ஆறுது இல்லை, இந்த கிரகம்லாம் வந்து சன்னை சுத்தி மூவ் ஆறதுனால அதோட வேரியஸ் வந்து சீசன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து சம்மர் சீசன், வின்டர் சீசன், ஸ்ப்ரிங் சீசன், ஆட்டம் சீசன் அப்படின்றது நம்மளுக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. சம்மர், அப்புறம் வந்து ஆட்டம், அடுத்தது வந்து வின்டர், அப்புறம் ஸ்ப்ரிங். இது 3 தான், இது 4 வந்து 1 டே வந்து இருக்கு. கோல்டு சீசன்ன்றது எதுவுமே கிடையவே கிடையாது. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் கோல்டுன்றது இல்ல. இங்க வந்து இந்த பிக்சர்ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா நிறைய கிரகங்கள் வந்து பாக்குறோம். இந்த கிரகங்கள் அனைத்தையும் பகவான் தான் வந்து கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்காரு. அவர்தே வந்து மேற்பார்வையாளர் அப்படின்னு வந்து சொல்லலாம். சோ அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரு வந்து ஒரு சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸா இருந்தாரு. சென்ட்ரல்ல இருந்து மற்ற கிரகங்கள் அனைத்தும் அவரை சுத்தி வந்து வரா மாதிரி அவர் வந்து பார்த்துட்டு இருந்தார். சோ இந்த இந்த நிலையில இருந்துட்டே அவரு மத்த லோகத்தையும் வந்து பார்த்தார் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். சோ ஹரே கிருஷ்ணா. மாறல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ செல்வத்தை வெல்வோனே என்னை விட உயர்ந்த உண்மை ஏதும் இல்லை. சோ அதுதான் வந்து சொல்றாரு. அது அத்தனையும் வந்து ஒரு சீரா வந்து சுத்தின்னு இருக்கு இல்லையா, ஒரே ஒரு முத்து மாலை எப்படி இருக்கும், ஒன்னா இருக்கும் இல்லையா, அந்த நடுவுல இருக்கிற அந்த நூல் தான் வந்து பகவான். அவர் தான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒன்னா சேர்க்கிறாரு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அந்த நூல் அருந்தெடுத்து அப்படின்னா இந்த கிரகங்கள் அத்தனையும் வந்து ஒன்னோட ஒண்ணு மொராயசிக்கும் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு செதறி போகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அது சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸா பகவான் வந்து அதை வந்து தாங்கி பிடித்துக் கொள்கிறார். நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னை சார்ந்துள்ளன அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அவரு தான் எல்லா லோகத்தையும் படைச்சாலும் அவரை சுத்திதான் எல்லாமே நடக்கின்றது அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. அவரு இப்ப வந்து எதுல எல்லாம் இருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அர்ஜுனருக்கு வந்து சொல்றாரு, நான் வந்து இந்த விஞ்ஞானம் நான் வந்து சொல்றேன், எனக்கு ஆன்ம விஞ்ஞானம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இந்த ஆன்மீக விஞ்ஞானம், ஞான விஞ்ஞானம் பத்தி நான் வந்து சொல்றேன், நாலேஜ் பத்தி நான் வந்து சொல்லும் போது நான் வந்து உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஏன்னா என்னை பத்தி வந்து நானே தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஏன்னா பகவான் வந்து சொல்றாரு என்னை பத்தி நானே தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஏன் அப்படின்னா அவருக்கு முந்தையனும் யாரும் கிடையாது, அவரை பத்தி முழுமையா தெரிஞ்சவங்களும் யாரும் கிடையாது. அதனால பகவானே வந்து தன்னை பத்தி வந்து இங்க வந்து சொல்றாரு. சோ அவரு எதுல எல்லாம் இருக்கேன் அப்படின்ட்டு இங்க அர்ஜுனருக்கு உரைக்கின்றார். ரசோ ரசோ அகம் அப்சு கௌந்தேய
பிரபாஷ்மி சசி சூரியயோக பிரணவ சர்வ வேதேஷு சப்தகே பௌருஷம் நுருஷு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து சொல்றாரு, குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் அப்படின்றாரு. நீரின் சுவை, நம்ம வந்து தண்ணி குடிக்கிறோம், தண்ணி குடிக்கும் போது நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு அப்படின்னா அது வந்து பகவான் வந்து இருக்காரு. சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக இருக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஆகாயத்தில் சப்தமாகும், ஆகாயத்துல வந்து சப்தமாக இருக்கின்றார். எப்படி அப்படின்னா, ஆகாயத்துல வந்து லாங் பேக் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த நாசால மாதிரி எந்த இதுவுமே வந்து கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. ஆனா அந்த இடத்துல மாத்திரம் சத்தம் மாத்திரம் வந்துட்டு இருக்கு. அதுதான் வந்து ஓம் என்ற பிரணவ மந்திரம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆகாயத்தில் ஒளியாக இருக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதர்களின் திறமையாகவும் நான் இருக்கின்றேன் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. ஒருத்தர் மனுஷன் வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப இன்டெலிஜென்டா இருக்காங்க அப்படின்னா அப்போ பகவான் வந்து அவங்க கிட்ட வந்து இருக்காங்க அப்படின்றது அர்த்தமாகின்றது. சோ இந்த இடத்துல நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னா, பகவான் என்னவாக இருக்கின்றார்? எல்லா இடத்துலயும் நீர்ல வந்து என்னவா இருக்கின்றார்? சுவையாக இருக்கின்றார். சூரிய சந்திரங்கள்ல என்னவா இருக்கின்றார்? ஒளியாக இருக்கின்றார். வேத மந்திரங்களில் என்னவா இருக்கின்றார்? பிரணவ மந்திரமாக இருக்கின்றார். அப்புறம் வந்து ஆகாயத்துல சப்தம் அப்படின்றது அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரமாக பகவான் வந்து இருந்துட்டு இருக்கார் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இனிமே வந்து பகவான் வந்து தன்னை பத்தி ஒன்னொன்னா வந்து சொல்லப்படுறாரு. சோ இதுதான் வந்து சொல்றாங்க ஓம் என்ற மந்திரம். ஹரே கிருஷ்ணா. கந்த ப்ரோதிவ்யாம் ச தேஜஸ்ஸாஸ்மி விபவசௌ ஜீவனம் சர்வபூதேஷு தபஸ்ஸாஸ்மி தபஸ்விஷு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவான் வந்து சொல்றாரு, பூமி இப்ப வந்து நம்ம மழை பெஞ்சிட்ட அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? மழை வந்து ரொம்ப நல்லா பெய்யறது இல்லை. ஒரு சாதாரணமா ஒரு மழை பெஞ்சிட்டு விட்டுடுத்துன்னு வச்சுக்கோங்க, வெளியில போய் நின்றோம் அப்படின்னா ஒரு வாசனை வரும். அதுதான் வந்து மண் வாசனை. அதுதான் வந்து பூமியோட அசல் வாசனை அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுக்கு வந்து சென்ட் கிண்ட் எதுவுமே வந்து கிடையாது. பட் இருந்தாலும் இந்த மழை பெஞ்சு முடிஞ்ச உடனே அது ஒரு வாசனை வரும் பாருங்க, அது பூமியோட வாசனை. நான் பகவான் வந்து சொல்றாரு, நான் அந்த வாசனையாக நான் இருக்கின்றேன். நெருப்புல நான் வந்து வெப்பமாக இருக்கின்றேன். நான் எல்லா உயிர்களுக்கும் உயிராக இருக்கேன். நான் தான் வந்து உயிர் கொடுக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதனால என்ன அப்படின்னா, அந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் பகவான் தான் உள்ளுக்குள்ள இருந்துட்டு இருக்காரு. எப்படி ஆத்மா அப்படின்னா, ஆத்மாவே வந்து பகவான் கிட்டேன்னு வந்ததுதான். அந்த ஆத்மாவே வந்து யார்கிட்ட இருந்தது அப்படின்னா பகவான் கிட்ட இருந்தா இருந்தது. அதுதான் வந்து உயர்ந்த சக்தி அப்படின்ட்டு பகவான் வந்து இந்த இதுல வந்து சொல்றாரு. சோ நான் சன்னியாசிகளின் தவங்களுள் நான் இருக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொன்னேன். சன்னியாசிகள்லாம் வந்து தவம் இருப்பார்கள் இல்லையா, அந்த தவமாக பகவான் வந்து இருக்கின்றார் அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாங்க. இப்ப வந்து எதுல எல்லாம் அவர் இருக்காரு அப்படின்றது நம்ம வந்து பார்க்கலாம். சுவாதி, நீங்க படிக்கிறீங்களா? தண்ணீரின் கீழ் கூறியவற்றுள் அப்படியே படிக்கணுமா? தண்ணீரின் சுவை, சந்திரன் சூரியன்களின் ஒளி, வேத மந்திரங்களின் ஆகாசத்தின் ஒளி, மனிதனின் திறன், பூமியின் மனம், தீயின் வெப்பம், உயிரினங்களின் வாழ்க்கை, அனைத்து சன்னியாசிகளின் தவம், அனைத்து இருப்புகளுக்குள் அசல் விதை, புத்திசாலித்தனத்தில் நுண்ணறிவு, சக்தி வாய்ந்த மனிதர்களின் வலிமையானவர்களின் வீரம், மத கொள்கைகளுக்குள் அடக்கிய இல்லற வாழ்க்கை. ஹரே கிருஷ்ணா. வெரி குட். டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்களா? பக்கத்துல இருக்கவங்க கிளாஸ்ல சேர்த்து விட்டீங்களாக்கும்? இல்ல, அப்பா கூட தான் போறேன். ஓகே ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பகவான் தான் இதுல எல்லாம் இருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது நம்ம ஏற்கனவே படிச்சுதான். 8ல இருந்து 11 வரைக்கும் என்ன சொல்றாரு அப்படின்னா, தண்ணீர்ல பகவான் வந்து சுவையாக இருக்கிறார். சூரியன் சந்திரன் அப்படின்னா பகவான் தான் அதுக்கு வந்து ஒலி வந்து கொடுக்கின்றார். அப்புறம் வந்து வேத மந்திரங்கள்ல வந்து ஓம் என்ற மந்திரத்தோட பிரணவ மந்திரம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
அப்புறம் ஆகாசத்துல எப்பவுமே வந்து ஒலி வந்து இருந்துட்டே இருக்கு. அந்த ஒலியாக பகவான் வந்து இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. மனுஷன்ல வந்து யாராவது ஒருத்தர் திறமைசாலியாக இருந்தார் அப்படின்னா அவருக்குள்ள பகவான் இருக்காரு அப்படின்ட்டு வந்து எல்லாருக்குள்ளயும் பகவான் இருக்காரு. இந்த திறமை அப்படின்ட்டு வரும்போது பகவான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கேர் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து பூமியின் மனமாக பகவான் இருக்காரு. தீயில வந்து வெப்பம் ஜாஸ்தியா இருக்குல்ல, அந்த வெப்பமாக பகவான் இருக்காரு. உயிரினங்களில் வாழ்க்கை அப்படின்னு வரும்போது அந்த நம்ம வாழ்கின்ற வாழ்க்கைன்றது அது பகவான் அளித்த ஒன்று அப்படின்னே வந்து சொல்லலாம். அனைத்து சன்னியாசிகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தவம் பண்ணுவாங்க இல்லையா? அனைத்து சன்னியாசிகளும் தவமாக பகவான் இருக்கார். அனைத்து இருப்புகளுக்கு அசல் விதை, அதாவது விதை அளிக்கக்கூடிய தந்தையாக பகவான் வந்து இருக்கின்றார். புத்திசாலியாக இருந்தா அப்படின்னா நுண்ணறிவு வந்து அவர்கிட்ட வந்து இருக்கு அப்படின்றது அர்த்தமாகின்றது. சக்தி வாய்ந்த மனிதர்களில் வலிமையை வந்து வலிமையாக யாராவது ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவா பகவான் வந்து கொடுக்கிறார். வலிமையானவர்களில் என்ன அப்படின்னா, வலிமை அப்படின்னு வந்து சத்திரியர்கள் சொல்றோம் இல்லையா? அந்த சத்திரியர்கள் வீரம் ஜாஸ்தி மிகுந்தவர்களாக இருக்காங்க. அதனால அவர்கள் வந்து வீரம் மிக்கவர்கள் பகவானுடைய அருள்னால இருக்காங்க. அடுத்தது வந்து மத கொள்கையில வந்து இல்லற வாழ்க்கை ஒருத்தர் வந்து நடந்துட்டு இருந்தாங்க. இல்லற வாழ்க்கை அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ்வதுதான் இல்லற வாழ்க்கை. அது வந்து பகவானால அளிக்கப்பட்ட. அதை விடுத்து நம்ம வந்து வேறு விதமாக இருந்தோம் அப்படின்னா அது வந்து இல்லற வாழ்க்கையாக ஆகாது. அதுதான் வந்து நெறிப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. 12வது. ஹரே கிருஷ்ணா. ஏ சைவ சாத்விகா பாவா ராஜசாஸ்தாமசாஸ்தயே மத்த ஏ வேதிதான் வித்தி நத்வகம் தேஷு தேமயி ஸ்ரீபிர்குணமயைர் பாவைர் ஏவி சர்வம் இதம் ஜகத் மோஹிதம் நாபிஜானாதி மாம் ஏப்ய பரம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து குணங்கள் பத்தி வந்து சொல்றாங்க. என்னென்ன குணம் யாரா இருக்கு அப்படின்றது வந்து சொல்றாங்க. சோ சத்துவ குணம் இருக்கு, ரஜோகுணம், தமோ குணம் என்ற இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. சோ இப்ப வந்து ரஜோகுணத்துல இருக்காங்க, தமோ குணத்துல இருக்காங்க, சத்துவ குணத்திலயும் இருக்காங்க அப்படின்னா அதை அளித்தது பகவான் தான் வந்து அளித்தாரு. இந்த 3 முக்குணங்களையும் வந்து இந்த உலகத்திற்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து பகவான் தான். சோ ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். பகவான் வந்து எல்லா குணங்களையும் அவர் வந்து கொண்டு வந்தாலும் ஆனா அவருக்கும் அந்த குணங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அவர் வந்து சுதந்திரமானவர். அவரை வந்து எதாலையும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் இல்லை, மாறாக அவை எனக்குள் அடக்கம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அந்த குணங்கள் அனைத்தும் என்னக்குள்ள வந்து அடக்கம். அடுத்தது வந்து இந்த 13வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சத்வம் ரஜஸ் தமஸ் என்று 3 வகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. சோ பகவானுக்கு வந்து யாரும் இல்லை, அதனால அவரை பத்தி எடுத்து சொல்றதுக்கு அப்படின்றது யாரும் இல்லாதனால சோ அவர் வந்து அததான் வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னா, இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பற்ற அழிவு, இந்த குணங்களும் இருந்தாலும் அழிவுறாங்க. ஆனா நான் குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனாக இருக்கிறதுனால நான் அழிவற்றவன் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. எனக்கு வந்து இறப்பு அப்படின்றது கிடையாது அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. இது எல்லா உலகங்களும் அது பத்தி வந்து அறிவு வந்து கிடையாது அப்படின்னே வந்து சொன்னாங்க. ஹரே கிருஷ்ணா. दैवी सा गुणमयी मम माया तुरत्यया मां एव ये प्रपद्यन्ते मायां येदां तरन्ति ते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையின் முக்குணங்களாலான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் எளிதில் அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா கடக்கலாம், அந்த சம்சார கடலை வந்து கடக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ இங்க வந்து அவர் நீந்தின்னு இருக்காரு, அந்த சம்சார கடல்ல வந்து நீந்தின்னு இருக்காரு. சோ அவர் வந்து பகவான் கிட்ட சேரணும் அப்படின்னா பகவான் கிட்ட அந்த கையை வந்து கொடுக்கணும். அவர் வந்து அதுக்கு வந்து முழு நம்பிக்கை பகவான் கிட்ட இருந்தாதான் அவர் வந்து கை கொடுப்பார். இல்லையா அவர் வந்து பகவான் கிட்ட அவர் வந்து கை வந்து கொடுக்க மாட்டாருன்னு சொல்றாங்க. அதனால இந்த தெய்வீக சக்தி அவங்களுக்கு வந்து அந்த தெய்வீக சக்தி இருந்து ஜட இயற்கையை விட்டுட்டு அவங்க வந்து பகவான் கிட்ட சரணடையணும் அப்படின்னு அவங்க எண்ணம் தோன்றினால் பகவானே அதுக்கு வந்து உதவி செய்வார் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். சோ இந்த தெய்வீக சக்தியை வந்து வெல்லுதற்கரியது அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க.
சோ யார் ஒருத்தருக்கு வந்து பகவானை பத்தியான நிறைய தெரியணும், நான் வெறும் பகவத்கீதை மாத்திரம் கத்துட்டா போறாது, நம்ம வந்து இன்னும் பகவானை பத்தி நிறைய தெரியணும் அப்படின்ட்டு யாருக்கு விருப்பம் இருக்கோ அந்த விருப்பத்தை பகவான் வந்து பூர்த்தி செய்வார். அதுவும் நம்மளோடது வந்து சின்சியரா இருந்ததுன்னா பகவான் வந்து பூர்த்தி செய்வார். யாருக்கெல்லாம் நம்ம வந்து இந்த யாரெல்லாம் பகவான் கிட்ட வந்து சரண் அடைய மாட்டார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராதமாக மாயையா பக்ருத ஞானா ஆசுரம் பாவம் ஆஸ்ரிதாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ துஷ்கிருத்தினா கெட்ட புத்தி உள்ளவர்கள், மூடா, ஃபூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து நராதமா அப்படின்னா அறிவு வந்து மங்கி இருக்கக்கூடியவர்கள். ஆசுரம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அசுரர்கள் அப்படின்றது வந்து சொல்றாங்க. சோ சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதர்கள் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திகத்தன்மையும் ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இதை வந்து சொல்றாங்க. துஷ்கிருத்தினோ அப்படின்னு வரும்போது நாத்திகர், அதாவது அறிவாளிகள். ஆனா அவங்க வந்து மாயையால சிக்கின்றனர். இவங்க எல்லாருமே வந்து படிப்பு நிறைய நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, நிறைய எக்கச்சக்கமா படிச்சிருப்பாங்க. அவங்க வந்து நீங்க வந்து என்னதான் பகவானை பத்தி சொன்னாலும் அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. சயின்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க, சயின்ஸ் தான் ரொம்ப முக்கியம், இதெல்லாம் வந்து பிலாசபி இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. மூடர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த சில பேர் பார்த்திருப்பீங்க, காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உழைப்பாங்க. காலையில 6 மணிக்கே வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க, நைட்டு வரத்துக்கு 11 மணி ஆகும். அதுக்கு மேல சாப்பிட்டுட்டு திருப்பி மறுநாளைக்கு காலையில எழுந்து ஓடணும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் மூடர்கள். என்ன ஒண்ணு, ஒரே ஒரு புல்லு கட்டுதான் கொடுப்பாங்க. கொஞ்சம் சம்பளம் வந்து கம்மியா இருக்கும், நிறைய நேரம் வந்து வேலை பண்ண வேண்டியதா இருக்கும். சோ ஒரு புல்கட்டு கிடைப்பதற்காக ஏன் கழுதை மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும்? முட்டாள்தனம் இல்லையா? சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் அவங்க கிட்ட கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏன் கிளாஸ்க்கு வரல அப்படிங்கிட்ட எனக்கு டைம் இல்லை அப்படின்வாங்க. சோ நேரம் இல்லாமல் பொருள் ஈட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியுள்ளது. சோ பகவான் கிட்ட நம்ம சரண் அடைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையானது பகவான் அத்தனையும் வந்து கொடுப்பார். சோ உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்லது தூங்கவோ நேரமே கிடையாது. இவர்கள் தான் வந்து நராதமா மூடர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து நராதமா அப்படின்ற வந்து மனித இனத்திலேயே ரொம்ப தாழ்ந்த இது. அது நாயை தின்பவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. உதாரணமாக ஜகாய் மத்தாயின்னு ஒரு 2 பேர் இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்பவே வந்து மோசமான ஒரு பிறவி அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். எப்பவுமே வந்து அடுத்தவங்களை வந்து தொந்தரவு கொடுக்கறது, அப்புறம் வந்து வீண் பேச்சுகள் பேசுறது, பகவானையே வந்து நிந்தனை பண்றது, இதெல்லாம் வந்து நிறைய வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னா, நிறைய நல்லா குடிச்சிட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அப்படியே தெருவுல இருந்து திரிஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ நித்யானந்த பிரபு என்ன பண்றாரு, அவங்களுக்கு எல்லாம் இப்ப யாராவது வந்து அந்த மாதிரி இந்த காலத்துல பண்ண முடியாது எதுவும். அந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரோட்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஆதரவு அளிச்சு அவங்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் போட்டு எல்லாமே வந்து பண்ணக்கூடிய டைம் அது. சோ அந்த சமயத்துல வந்து நான் நித்யானந்த பிரபு வந்து இவங்க 2 பேரையும் வந்து சொல்றாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வந்து குடிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த குவளை, அந்த மண் குவளை, அதையே வந்து நித்யானந்த பிரபு நெத்தி மேல அடிச்சிடுறாங்க. சோ இது வந்து அங்க பார்த்துட்டே வராரு யாரு, சைத்தன்ய மகாபிரபு. அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருது. என்னது இது, இந்த மாதிரி வந்து என்னுடைய பக்தனை போய் நீ வந்து இந்த மாதிரி பண்றிய அப்படின்னு சொல்லிட்டு விருட்டுன்னு அவர் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து பகவானுடைய அவதாரம் இல்லையா, அதனால சுதர்சன சக்கரத்தை எடுத்தாரு. அதனால உடனே என்ன பண்றாரு நித்யானந்த பிரபு, பிரபுவே நீங்க வந்து கொஞ்சம் இதுவா வந்து இது பண்ணுங்க, ஏன்னா இவங்களை வந்து நிச்சயம் வந்து நம்ம திருத்தத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதனால என் சார்பாக அவங்க கிட்ட வந்து நீங்க கோபிக்க கூடாது அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து தன்னோட தப்ப உணர்ந்து நித்யானந்த பிரபுவோட இணைந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா கிருஷ்ண உணர்வுல வந்தார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து ஆசுரம் பாவம். இது வந்து ராவணன் என்ன பண்றாரு, உலகை வெல்ல வேண்டும் அப்படின்றதுக்காக கடும் தவம்லாம் நிறைய வந்து புரிகின்றார். இந்த நம்ம கூட படிச்சிருக்கோம், இந்த இவங்க நவகிரகங்களை வந்து ஆட்டி படைக்கிறாரு அவர். எப்படி அப்படின்னா தன்னோட அரியணைக்கு ஏறதுக்கு வந்து படிக்கட்டுகள் இருக்கு இல்லையா, அத்தனை நவகிரகம், அதாவது 9 படிக்கட்டுகளை அவர் வந்து கட்டினாரு. அந்த ஒரு படிக்கட்டுல ஒரு கிரகம் வந்து வச்சு இது பண்ணிட்டு இருந்தாரு. அவங்க அத்தனை பேரையும் என்ன பண்ணாங்க அப்படின்னா தன்னுடைய தியானத்தினால அவங்க தவத்தினால என்ன பண்ணாங்க, சிவபெருமான்கிட்ட வரம் வாங்கி ஒரு படிக்கு ஒரு இது சூரியன், சந்திரன், அப்புறம் வந்து ராகு, கேது அப்படின்ற மாதிரி நிறைய கிரகங்கள் வந்து படிக்கட்டு மேல. சோ அவர் மேல ஏறும்போது என்ன ஆகுது,
அந்த கிரகங்கள் மேல அந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது மேலதான் வந்து கால் வச்சு ஏறுவாரு அப்படின்ட்டு அவ்வளவு வந்து அசுரத்தனம் வந்து அவர்கிட்ட வந்திருக்கு. அவர் வந்து ஒரு சமயம் வந்து உலகை வெல்ல வேண்டும் அப்படின்றதுக்காக கைலாய மலை இருக்குல்ல, அதையே வந்து தன்னோட கைகளால வந்து எடுக்க முயற்சி பண்ணாரு. சிவபெருமான் என்ன பண்ணாரு, அவர் அப்படியே அந்த அந்த கைலாயத்தை வந்து ஒரு தன்னுடைய கட்டை விரல், கால் கட்டை விரல்ல அப்படியே நெசுக்கினாரு. அப்போ உடனே அவர் வந்து கீழே விட்டுட்டு ஓடினாரு. இல்லைன்னா அது கீழே அவர் வந்து அழிஞ்சு போயிடுவாரு. அதனாலதான் இந்த 4 பேருக்கும் வந்து நம்ம பகவானை பத்தி எதுவுமே வந்து சொல்லக்கூடாது. ஒண்ணு வந்து துஷ்கன் இருக்கணும், அதாவது நாத்திகவாதிகள். அந்த அறிவு இருக்கும், ஆனா நாத்திகவாதிகளா இருப்பாங்க. மாயையில சிக்கொண்டவர்கள் கொண்டு மாயையில சிக்கொண்டவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து மூடர்கள். மூடர்களும் அதே மாதிரிதான். நராதமாவும் அதேதான். இந்த மாசுரம் பாவம்ன்றது ஒரு பேய் குணம் அப்படின்ட்டு வந்து சொன்னேன். எந்த சமயத்துல எந்த மாதிரி இருப்பாங்கன்றது சொல்ல முடியாது. 16 சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ரிதினோ அர்ஜுன ஆர்த்தோ ஜிக்ஞாசூர் அர்த்தார்த்தி ஞானி ச பரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, வரதர்களில் சிறந்தவனே 4 விதமான, முன்னாடி என்ன சொன்னாரு, இவங்கெல்லாம் என்கிட்ட சரண அடைய மாட்டார்கள். 4 பேர்கள் வந்து சொன்னாங்க. யாரு? துஷ்கிருத்தினோ, மூடா, நராதமா, ஆசுரி, அதாவது அசுரர்கள். இங்க 4 பேரும் என்கிட்ட வந்து சரணடைய மாட்டார்கள். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த 4 பேரு என்னை பத்தி வந்து நல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவர்கள். யார் அந்த 4 பேரு அப்படின்னா, ஒண்ணு வந்து துயருற்றோர். நம்ம சாதாரணமா என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், உடனே வந்து பகவானை வந்து வேண்டிப்போம். கடவுளே, நீ என்னுடைய இந்த கஷ்டத்தெல்லாம் நீ போக்கு, நான் உனக்கு வந்து விளக்கேத்துறேன் அப்படின்னாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுல இருக்க லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து ஒரு இது சின்னதா ஒரு டப்பாவை தூக்கின்னு அகல் விளக்கு, இந்த நெய் விளக்கேத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நெய் விளக்கேத்த போவாங்க. சோ இது எல்லாமே எப்போ நடக்கும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்த போது அதுதான் வந்து துயருற்றோர். யார் பகவானை வந்து அடிக்கடி வந்து சிந்திக்கிற யோசனை பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த துயருற்றோர், ரொம்ப கஷ்டத்துல இருக்கக்கூடியவர்கள். அடுத்தது வந்து எனக்கு நிறைய செல்வம் வேணும் அப்படின்றதுக்காக பகவான் பேர்ல நிறைய வந்து யாகங்கள்லாம் வந்து செய்வார்கள். அடுத்தது வந்து கேள்வியுடையார். ஏன் பகவான் இப்படி இருக்காரு, அந்த அந்த கோலக்கா விந்தாமி ஏன் அங்க இருக்கு, அதுக்கு நடுவுல ஏன் இது பிரஜாரிவர்னு ஒண்ணு இருக்கு, கடவுள் இங்க இருந்துதானே கிளம்பினாரு, எல்லாருக்குமே எல்லாருமே கூட்டின்னு போயிருக்கலாம்ல அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் வந்து நிறைய கேட்கக்கூடியவர். அதனால கேள்வியுடையவர். அடுத்தது வந்து பூரணத்தின் பகவானை பத்திய உண்மையான அறிவை வந்து தேடுறதுக்கு நிறைய பேரு இருப்பாங்க. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. 4 பேர்கள். ஒருத்தர் வந்து யாரு, துயரற்றோர். 2வது செல்வத்தை விரும்புவோர். 3வது கேள்வியுடையவர். 4வது பூரணத்தின் அறிவை தேடுபவர். இவங்க 4 பேரும் வந்து பகவானை பத்தியான ஞானத்தை பெறணும்னு விருப்பப்படுவாங்க. ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ணரை ஏற்கும் 4 வகை மக்கள். அர்த்த, அதாவது துயரற்றோர். அர்த்தார்த்தி, செல்வம் வேண்டுவோர். ஜிக்ஞாசு, அதாவது கேள்வியுடையோர். ஞானி, முழமுதல் உண்மையை பற்றிய ஞானத்தை தேடுபவர். சோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கதை வந்து 7 கதைகள் இருக்கு. யாருக்கு எந்த கதை தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். கஜேந்திர மோட்சம் யாருக்கு தெரியும்? பகவானை யாரெல்லாம் வந்து சரணடைகிறார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கஜேந்திர மோட்சம், 2வது வந்து திரௌபதி, 3வது வந்து சுகதேவ கோஸ்வாமி பிறப்பு, 4வது பரீட்சித் மகாராஜ் வந்து பாகவதம் கேட்டல், 5வது வந்து பாத்தீங்க அப்படின்னா துருவ மகாராஜ், 6வது வந்து ராமர் ஹனுமான் அவங்களுடைய உறவு பத்தி வந்து சொல்றாங்க. 7வது வந்து இந்த நைமிசாரண்யத்துல இந்த சூத்த பௌராணிகர் அவர் வந்து கேள்விகள்லாம் வந்து கேட்கிறாரு. யார்கிட்ட? சுகதேவ கோஸ்வாமிகிட்ட. அவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க இந்த இதை பத்தி. ஏன்னா நம்மளுடைய பாகவதம் பத்தி தெரிஞ்சுக்கிறது, பகவானுடைய லீலைகள் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு விருப்பப்படக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். யாருக்கு கதை தெரியும்? முதல் வந்து கஜேந்திர மோக்ஷன் கதை. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கஜேந்திர மோக்ஷ கதை உங்களுக்கு இப்ப சொல்றீங்களா நீங்க? கஜேந்திர மோட்ச கதை வந்து முதலை வந்து கால பிடிக்கிறப்போ ஆமா காப்பாத்துறது. சோ அவங்க வந்து பூர்வ ஜென்மத்துல வேற்று ஒரு இதுவா, அதனாலதான் அவங்க வந்து
யானையாக வந்து பிறப்பெடுத்தார்கள் இந்த ஜென்மால அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ முதலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 பேருக்குள்ள எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா முன் ஜென்மத்திலயும் இந்த மாதிரி பிரச்சனை. இப்ப வந்து அண்ணா தங்க அப்படின்னு சண்டை போட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா அது முன் ஜென்மத்தோட தொடர்ச்சி கூட இருக்கு. அதே மாதிரிதான் இங்க இந்த யானையும் இந்த முதலையும். முதலையோட இது என்ன அப்படின்னா யானை மூலமா தான் நமக்கு வந்து லிபரேஷன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக என்ன பண்றது, இந்த முதல்ல யானையை டக்குன்னு வந்து பிடிச்சிடுறது. சோ அந்த யானைக்கு வந்து உயிர் போற மாதிரி நல்லா இருக்கு. அப்போ உடனே என்ன பண்றது, அவர் வந்து சரணடையுது. எப்படி சரணடையுது, பகவானை நோக்கி பூவை போடுறது, பகவான் வந்து ஓடி வர்றாரு, அந்த யானைக்காக ஓடி வர்றாரு. அதுதான் வந்து சரணடைதல் அப்படின்றாங்க. சோ அடுத்தது வந்து திரௌபதி என்ன பண்றாங்க, மானபங்கப்படுத்த போகும்போது சேலையை பிடிச்சு இழுக்கும் போது பகவான் வந்து அவருக்கு வந்து சேலையை வந்து அளித்தார். அடுத்தது வந்து சுகதேவ கோஸ்வாமி, இந்த வியாசருடைய மகன் தான் வந்து சுகர் அப்படின்ட்டு வந்து சொல்றது. சோ அவர் வந்து தன்னுடைய மனைவி வியாசர் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட வந்து பாகவதம் பத்தி சொல்லிட்டு இருக்காரு. பாகவதத்துல வந்து கலியுகத்தோட இதை பத்தி வந்து சீற்றத்தை பத்தி வந்து சொல்லிட்டு இருந்தாரு. சோ அதை போய் கேட்ட உடனே இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகதேவ கோஸ்வாமி அந்த குழந்தையா இருக்கு. இப்போ அதுக்கு வந்து ரொம்ப பயம் எடுத்துக்கிட்டு, கிச்சோ இந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னா நான்லாம் பிறக்கவே மாட்டேன்பா, நான் அம்மா வயிற்றுக்குள்ளேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஸோ இப்போ கிட்டத்தட்ட வந்து 12 வயசு ஆயிடுது அந்த குழந்தைக்கு. அப்பவும் அம்மா வயிற்றுல இருந்துன்றது. அப்போ உடனே என்ன பண்றது, பகவான் வந்து அதை வெளியில வா அப்படின்ட்டு வந்து சொன்னோன்னே வந்த உடனே நேரம் வந்து காட்டுக்குதான் போயிடுது. ஏன்னா 12 வயசு ஆயிடுது இல்ல, அதனால காட்டுக்குதான் வந்து நடந்து போயிடுது அந்த குழந்தை அப்படின்ட்டு வந்து சொன்னான். ஹரே கிருஷ்ணா. 16 வருஷம். ஆமா 16 வருஷம் அது காட்டுக்கு வந்து நடந்து போயிடுது. அடுத்தது வந்து சுகதேவ கோஸ்வாமி என்ன பண்றாரு, அவங்க அம்மா வயிற்றுல இருக்கும்போதே வந்து பாகவதத்தை வந்து கத்துட்டாரு. சோ அது வந்து யாருக்காவது சொல்லணுமே அப்படின்றது அது தேடிட்டு இருந்தாரு, யாருக்கு சொல்லலாம் பாகவதத்தை பத்தி அப்படின்ட்டு தேடிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த சமயத்துல பரீட்சித் மகாராஜ் என்ன பண்ணாரு, பரீட்சித் மகாராஜ் வந்து ராஜாவா இருந்துட்டு இருந்தாரு. அவர் வந்து அவருடைய ஆட்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு சுபிக்ஷமா இருக்கும். கொஞ்சம் கூட வந்து என்ன சொல்றது, பாவர்ட்டி, அதாவது ஏழ்மை தன்மை அப்படின்றது எங்குமே இல்லாத இருக்கு. எல்லாருமே வந்து நல்ல பணமும் அப்படின்னு குணமும் நல்லாவே இருந்தது. சோ இப்படி இருக்கும்போது கலியுகம் வந்து அப்ப வந்து கலிபுருஷன் அப்படின்றவரு வர ஆரம்பிச்சிட்டாரு. சோ கலிபுருஷனுக்கு இவர் வந்து ஒரு தடையாவே இருந்துட்டு பகவான் பார்த்தாரு, இவருக்கு ஏதாவது ஒரு பண்ணணுமே அப்படின்றதுக்காக இவர் என்ன பண்றாரு, பரீட்சித் மகாராஜ் வந்து வேட்டையாட போறாரு. வேட்டையாட போகும்போது அவருக்கு வந்து தண்ணி தாகம் எடுத்த உடனே அங்க ஒரு குடில் இருந்தது. அதை பார்த்த உடனே ஓடி வர்றாரு, அந்த எப்படியாவது தண்ணி குடிக்கணும் அப்படின்ட்டு கேட்கிறாரு. அங்க அந்த முனிவர் ஒருத்தர் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கூப்பிடுறாரு, அவர் தியானத்திலேயே இருக்காரு. அவருக்கு காதலியே விழவே இல்லை. உடனே என்ன பண்றாரு, பக்கத்துல பாக்குறாரு என்ன இருக்கு, என்ன ஒரு செத்த பாம்பு இருக்கு, அதை தூக்கி வந்து முனிவர் கழுத்துல வந்து போட்டுடுறாரு. நீயும் இது ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி போட்டுடுறாரு. இதை பார்த்துட்டே அவங்க பையன் வந்து ஸ்ருங்கின்ற வந்து என்ன பண்றான், ராஜான்னு கூட பார்க்கல, உடனே அவருக்கு வந்து சாபத்தை கொடுத்துடுறாரு. இந்த மாதிரி 7 நாள்ல நீ வந்து இறப்பாய், இந்த ரக்ஷகன் என்ற பாம்பு மூலமா நீ வந்து இறப்பாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அப்ப வந்து தக்ஷகன் இந்த பாம்புனால இருப்பான் அப்படின்னு அவருக்கு வந்து ரொம்ப இதா போயிடுது. நேரம் வராரு, தன்னுடைய மாளிகைக்கு வராரு, எல்லாத்தையுமே வந்து ஒப்படைச்சிட்டு அவர் பாட்டிக்கு கங்கக்கரை நோக்கி போறாரு. போகும்போதே அவர் வந்து சொல்றாரு, எனக்கு இன்னும் 7 நாள் தான், நான் என்ன பண்ணணும், எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், என்னை யார் கைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டே போயிட்டு இருக்காரு. இது தப்போல சுகதேவ கோஸ்வாமி வராரு, நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்கார வச்சு அவருக்கு வந்து 7 நாள்ல வந்து பாகவதம் வந்து சொல்லி முடிச்சாரு அப்படின்ட்டு வந்து சொன்னேன். ஏன், அவர் வந்து சரண அடைஞ்சதுனால அவருக்கு வந்து பகவான் வந்து சொன்னாரு. அடுத்தது வந்து துருவ மகாராஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய அப்பா மடியில தான் உட்கார முடியல, அதனால எப்படியாவது நான் ராஜாவாகணும் அப்படின்னு நினைச்சுட்டு அவருக்கு வந்து தவம் பண்ணாரு. ஆனா தவம் முடிக்கும் போதுதான் அவருக்கு வந்து தெரிஞ்சது, நான் எவ்வளவு சில்லியா இருந்திருக்கேன், போய் ராஜாக்காக நான் ஆசைப்பட்டிருக்கேன், பகவான் அதுக்கு மேல இருக்காரு, அவரை நான் அடையணும் அப்படின்றது நான் வேண்டிக்கவே இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. பகவான் வந்து அவர் முன்னாடி தோன்றி அவருக்கு வந்து இந்த ஸ்திரமான ஒரு பிளானட், அது ஒரு கிரகத்தை வந்து அவருக்கு வந்து கொடுத்தாரு. அதுதான் வந்து என்ன கிரகம் அது தெரியுமா, துருவ நட்சத்திரம். துருவ நட்சத்திரமாக இருக்கிறார். இன்றும் வந்து துருவ நட்சத்திரம். அவர் பகவான் வந்து சொல்றாரு, எல்லாம் அழிஞ்சாலும் உன்னுடைய கிரகம் வந்து அழியாது அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து ராமர் ஹனுமார். ராமர் எங்கெல்லாம் இருக்காரோ அந்த இடத்துல வந்து ஹனுமார் வந்து இருப்பாரு. ஹனுமார் எந்த இடத்துல எல்லாம் இருக்காரோ அங்க ராம ஜபம் வந்து நடந்துட்டே இருக்கும்.
சோ அவ்வளவு வந்து ரொம்ப ஒற்றுமையானவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். தாசன் தான் வந்து சொல்லணும். தாசன் அப்படின்னா சர்வெண்ட். ராமருடைய சர்வெண்ட் வந்து ஆஞ்சநேயர். அடுத்தது வந்து சூத பௌராணிக்கர். அவர் வந்து நைமிசாரண்யத்துல வந்து கேள்விகள் வந்து கேட்கிறாரு. கேள்விகள் கேட்டு அந்த முனிவர்கள் 6 முனிவர்கள் வந்து என்ன பண்றாங்க, 6 கேள்விகள் வந்து கேட்கிறாங்க. அத்தனை கேள்விக்கும் அவர் வந்து ஒன்னொன்னா வந்து பதில் வந்து ஒரு கேண்டோவா அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் நம்ம வந்து பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. தேஷாம் தேஷாம் ஞானே நித்யயுக்த ஏக பக்திர்விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோ அத்யர்த்தம் அகம் சமவப்ரியக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இவர்களின் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. யார் பகவானுக்கு என்ன அப்படின்னா, பகவானுக்கு வந்து நீ நிறைய வந்து நைவேத்தியம் பண்ணணும், பெரிய பெரிய ஷோவா வச்சு நீ வந்து பகவான் வந்து அலங்காரம் பண்றது அப்படின்றது பகவானுக்கு வந்து அதுதான் பிடிக்கும் அப்படின்றது கிடையாது. இல்ல வேத மந்திரங்கள் நிறைய வந்து சொல்லணும் அப்பதான் பகவானுக்கு பிடிக்கும் அப்படின்றது வந்து கிடையாது. பகவானை யார் வந்து புகழாரம் பாடுகின்றார்களோ அவர்களை பகவானுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். புகழாரம் அப்படின்னா நம்மள மாதிரி கிடையாது. பகவான் எல்லாமே அவர் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குறாரு. சோ அவரை புகழ்ந்து பாடணும். இப்ப இல்லை அப்படின்னா நம்ம வேலையாகணும் அப்படின்னா, நம்ம ஒரு ஆபீஸ்ல வேலை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து அவரை வந்து புகழாரம் பாடினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வேலை வந்து லகுவா இருக்கும், ஈஸியா இருக்கும் அப்படின்றதுனால நம்ம வந்து பாடுறோம். சோ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து செல்ஃபிஷ் ஆகிடுறோம். ஏன்னா பகவான் கிட்டே இருந்து வரும்போது மொத்தம் நான் ஏன் பகவானுக்கு தேங்க்ஸ் சொல்லணும், அவரோட கடமை தானே. இல்ல கடமை அப்படின்னா கூட நம்ம வந்து பகவானுக்கு வந்து கண்டிப்பா வந்து தேங்க்ஸ் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து உலகத்துல இந்த கூகுள் மேப்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இடம் வந்து எவ்வளவு துணூண்டா இருக்கு. அந்த துணூண்டுலயே நம்ம துணூண்டா இருந்துட்டு இருக்கோம். அதுதான் நம்ம வந்து பாராட்டணும். சோ அத்தனைக்கும் பகவான் வந்து நம்மளுக்கு வந்து படி அளக்கின்றார். நம்மளுடைய உணவு நம்ம சாப்பிடுறோமா, அந்த செரிமானம் மாறுதா, எத்தனையும் வந்து பகவான் வந்து நம்மள வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. சோ அதுக்கு நம்ம கண்டிப்பா வந்து அவருக்கு நன்றி வந்து தெரிஞ்சாக்கணும். தெரிவிச்சு அவருடைய பாதார விந்தங்கள்ல நம்ம எப்பவுமே வந்து சரணடைஞ்சோம் அப்படின்னா நாம அவருக்கு வந்து பிரியவனாக இருப்போம். நம்ம அவரை வந்து நம்மளுக்கு வந்து பிரியமா இருக்கிறதுனால்தான் அவரை வந்து நம்ம எப்பவும் வந்து பாடிட்டு இருக்கோம். அதனால்தான் அவர் வந்து நம்மளுக்கு வந்து பிரியமாக இருக்கின்றார் அப்படின்ட்டு வந்து பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மாசு துர்லபக. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. அதோ இங்க வந்து பகூனாம் அப்படின்னா நிறைய அப்படின்னு அர்த்தம். நிறைய பிறவிகள் நம்மளுக்கு வந்து தெரியாது. நம்ம இந்த பிறவி எடுத்திருக்கோம், போன பிறவி, அதுக்கு முந்தின பிறவி, அதுக்கு முந்தின பிறவி, அதுக்கு முந்தின பிறவில என்னவா இருக்கோம்ன்றது நம்மளுக்கு வந்து தெரியாது. சோ பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைந்தான் அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இங்க வந்து யார் இங்க வந்து ரெஃபர் பண்றாங்க அப்படின்னா கோபிகைகள் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப பக்தி உடையவர்கள். பகவான் பேர்ல பக்தி உடையவர்கள் யாரு அப்படின்னா கோபிகைகள் தான். கொஞ்சம் கூட வந்து இன்னிய அளவு கூட வந்து அவங்க வந்து சந்தேகம் கிடையாது பகவான் பேர்ல. அப்பேற்பட்ட ஒரு அந்த மாதிரியான தூய பக்தியை வந்து நம்ம என்னைக்குமே அடையணும் அப்படின்றதுதான் வந்து சொல்றாங்க. அப்பேற்பட்டவர்கள் வந்து ரொம்ப அரிதுன்னு வந்து சொல்றாங்க. கம்ப்ளீட் டோட்டல் சரண்டர் பண்றவங்க வந்து ரொம்ப அரிதுதான். நம்மளுக்கு எல்லாமே நம்ம கிட்ட வந்து அந்த மமக்காரம்னு ஒண்ணு இருக்கு. அதனாலே நம்ம வந்து சரணடைகிறதுக்கு ரொம்ப யோசிப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. காமைஸ்தைஸ்தைர்ஹிருதஞானாக பிரபத்யந்தே அன்ய தேவதாக தம் தம் நியமமாஸ்தாய பிரக்ருதாய நியதாஸ்வயா யோ யோ யாம் யாம் தனும் பக்தக ஸ்ரத்தையார்ச்சிதம் இச்சதி தஸ்ய தஸ்யாச்சலாம் ஸ்ரத்தாம் தாம் ஏவ விததாம்யகம். ஹரே கிருஷ்ணா.
ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம். சோ நம்மளுக்கு வந்து ஜட ஆசைகள் என்ன அப்படின்னா, நம்ம இந்த வீட்டுல இந்த ஜட பூமியில இருக்கோம், இந்த வீடு இல்ல, இன்னொரு வீடு கட்டணும், அந்த ஊருக்கு போறோமா அந்த ஊர்லயும் இன்னொரு வீடு கட்டணும், ஒரு ஒரு இடமா நம்ம வந்து வீடு கட்டணும், நம்மளுடைய பிசினஸ் பெருக்கணும், நம்மளுக்கு எல்லாருமே வந்து தெரியணும், நம்ம எல்லாருமே அடக்கி ஆளணும் அப்படின்னு எண்ணக்கூடியவர்கள் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜட ஆசைகள்ல வந்து நிறைய அவங்க கிட்ட வந்து இருந்துட்டு இருக்கோம். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளோட ஜட ஆசையை பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னா தேவர்களிடம் வந்து சரணடைவார்கள். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பூஜைகள்லாம் வந்து பண்ணுவாங்க. சோ பூஜைகள்லாம் வந்து பண்ணும்போது தன்வயப்படுத்துறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றிக்கிட்டு தனக்கு என்ன நியமங்கள் தோன்றதோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து பின்பற்றுவாங்க. அடுத்தது வந்து எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாக இருக்கின்றேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அவன் குறிப்பிட்ட தேவரின் பக்தி செலுத்துவதற்கான நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன். சோ பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த தேவர்களும் என்னால் தான் படைக்கப்பட்டுள்ளனர். சோ அவர்களை நீ வணங்குறியா, ஓகே நான் சாங்ஷன் பண்றேன், உனக்கு நானே வந்து அவங்க கிட்ட கூட்டின்னு போறேன் அப்படின்ட்டு பகவான் வந்து நம்ம அந்த கோவில் ஏதாவது ஒரு கோவில் வழியா வருவோம், உடனே நம்ம உள்ள போய் நம்ம வந்து கடவுள் பிரகாரத்தை வந்து சுத்துவோம், அவங்க இருக்கிறவங்க கிட்ட சந்தேகங்கள்லாம் வந்து கேட்போம். சோ அது ஏற்பாடு பண்றது யாரு அப்படின்னா பகவான் தான் வந்து ஏற்படுத்துகின்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏதோ மறைக்கிறாப்பு. சதயா சதயா ஸ்ரத்தயா ததயா யுக்தஸ் ஸ்ரத்தயா யுக்தஸ் தஸ்யாராதனம் ஈஹதே லபதே ச தத காமான் மயைவ விஹிதான் ஹிதான் அந்த வந்து பலம் தேஷாம் தத் பவத்யல்பமேதசாம் தேவான் தேவயஜோ யாந்தி மத் பக்தா யாந்தி மாமபி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இவர் வந்து சொல்றாரு, பகவான் வந்து சொல்றாரு, அந்த தேவர்களை வழிபடுறதுக்கும் நானே ஹெல்ப் பண்றேன் உனக்கு, அட்லீஸ்ட் அவங்களையாவது நீ வணங்குறியே அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. சோ என்னதான் நம்ம வந்து தேவர்களை வணங்கினாலோ, நம்ம அவங்க கிட்ட முறையிட்டாலும் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முறையிட்டாலும் அத்தனை தேவர்களும் எங்க போய் பர்மிஷன் கேட்பாங்க அப்படின்னா பகவான் கிட்டதான் வந்து பர்மிஷன் வந்து கேட்பாங்க. அவர் வந்து சாங்ஷன் பண்றது அவர் தான் வந்து சாங்ஷன் பண்றாரு. சோ கொடுக்கட்டுமா அப்படிங்கிட்ட ஓ கொடு அப்படின்ட்டு வந்து சொல்லிடுவாரு. இப்ப வேற பின்னாடி ஏதாவது பிரச்சனை வரும் அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு பகவானே வந்து சொல்லிடுவாரு. எப்படி எப்படின்னா நிறைய அசுரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் சிவபெருமானும் சரி பிரம்மதேவர் 2 பேருமே வந்து நிறைய வரத்தை வந்து கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து வம்புல வந்து மாட்டிப்பாங்க. உடனே நேர போய் விஷ்ணுகிட்ட போய் வந்து சொல்லுவாங்க. அவர் வந்து அவருதான் எப்பவுமே வந்து மோகினி வடிவத்தை எடுத்துருவாரு. இப்போ மோகினி பெண் வடிவமா எடுத்து அவங்களை வந்து கவர்ந்து சோ அவங்க கிட்ட இருந்து இந்த அவங்களுடைய என்ன வரம் கொடுத்தாங்களோ அதை மீட்டு அவர்கிட்டமே வந்து கொடுத்துருவாரு. அந்த மாதிரியான வேலைகள்லாம் பகவான் வந்து ரொம்பவே அழகா வந்து செஞ்சு கொடுப்பாரு. சோ இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுவையாகும். பகவான் வந்து டைரக்டா வந்து சொல்றாரு, இது எல்லாமே நான் தான் அருள்கின்றேன் அப்படின்றாரு. தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஓர் எல்லைக்கு உட்பட்டதுமாகும். எப்பவுமே வந்து தேவர்கள் அப்படின்றது இந்த ஜடபூமிக்கு மேல தான் இருக்காங்க அத்தனை பேரும். சோ அதனால அந்த நாங்க போனா கூட திரும்பி நம்ம வந்து திரும்பி அந்த ஜடபூமிக்கு தான் வரும். அதனால அவங்க எல்லாமே வந்து சிற்றறிவு உடையவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகத்துக்கு செல்வர். ஆனால் பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். கடைசியா எங்க போகணும் அப்படின்னா, என்னதான் நம்ம இந்த சமயத்துல வந்து எஸ்கேப் ஆயிட்டு நம்ம வந்து தேவலோகத்துல போறதோ இல்ல பிரம்மலோகத்துக்கு போறதோ அப்படி இல்லை அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த பேய் உலகம் அதுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் லோகம்லாம் இருக்கு. அந்த லோகத்துல நம்ம போகணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அதுக்கும் பகவான் வந்து சாங்ஷன் பண்ணக்கூடியவர் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவ்யக்தம் அவ்யக்தம் வியக்திம் ஆபன்னம் மன்யந்தே மாம புத்தயக பரம் பாவம் அஜானந்தோ மமாவ்யயம் அனுத்தமம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவான் ஆகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர்.
அவர் வந்து பூமியில பறக்கும் போது அவருக்கு வந்து உருவமே கிடையாது, பூமிக்கு வந்துட்டு அப்புறம் தான் அவர் உருவம் அப்படின்ட்டு ஒரு சில பேர் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அறிவற்றதும் மிக உயர்ந்ததுமான அது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். சோ பரம இயற்கைன்றது என்ன அப்படின்றது அவங்களுக்கு வந்து தெரியாதனால இவங்க சொல்லிட்டு போறாங்க அப்படின்ட்டு விட்டுருவாரு. ஹரே கிருஷ்ணா. நாகம் பிரகாச சர்வஸ்ய யோகமாயா சமாவ்ருதக மூடோ அயம் நாபிஜானாதி லோகோ மாம் அஜம் அவ்யயம் வேதாகம் சமதீதானி வர்த்தமானானி அர்ஜுனா பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேதன கஷ்சன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சிற்றறிவுகளுக்கு அறிவுடையவருக்கு முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவது கிடையாது. பகவான் இங்க தெளிவா வந்து சொல்லிடுறாரு. யாருக்கெல்லாம் வந்து சிற்றறிவு இருக்கோ அவங்களுக்கு நான் வந்து தோன்றவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன், எனவே நான் பெறப்பட்டவன். அவருக்கு வந்து இன்டர்னல் பொட்டன்சி அப்படின்ட்டு அந்தரங்க சக்தின்றது இன்டர்னல் பொட்டன்சி, அழிவற்றவன். அதனால பகவான் வந்து அழிவற்றவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க, பிறப்பற்றவர் அப்படின்னே வந்து சொல்றாங்க. அதை பத்தி வந்து இவங்க யாருக்குமே வந்து எதுவுமே வந்து தெரியாது அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு பகவான். அர்ஜுனா, முழுமுதற் கடவுளானா கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்க போகின்றனவை அனைத்து எல்லாவற்றையும் அவர் வந்து சொல்றாரு. எல்லாவற்றையும் என்ன அப்படின்னா அனைத்தையும் அவர் வந்து அறிவேன், நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன். ஆனால் சொல்லிட்டு என்ன பண்றாரு அவரு? கடைசி கீழே தெரியவே இல்லை. ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பகவான் அறிந்தவர் வந்து யாருமே வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ பகவான் வந்து கடந்த கால பகவானுக்கு வந்து நம்ம முன்னாடி என்னவா இருந்தோம்ன்றதும் தெரியும், இப்போது என்னவா இருக்கோன்றது தெரிஞ்சிருக்கு நம்மளுக்கே. அடுத்தது வந்து இனிமே நம்ம என்னவா இருக்கோம், நம்மளுக்கு இந்த ஜென்மா பத்தி தெரியும், போன ஜென்மா பத்தி தெரியாது, அடுத்த ஜென்மா என்ன எடுக்க போறோம்ன்றது நம்மளுக்கு வந்து தெரியாது. சோ பகவான் வந்து சொல்றாரு, நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும், ஆனால் என் பகவானை வந்து தெரியாதவர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணன். ஏஷாம் வந்தகதம் பாவம் ஜனானம் புண்ணிய கர்மணாம் தே த்வந்த்வ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ரதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் இருப்பார். யார் வந்து நம்ம நிறைய பாவத்தையும் வச்சுட்டு நம்மளால பக்தி தொண்டு நிச்சயம் வந்து செய்ய முடியாது. மயக்கமா இருக்குது, அதாவது இருமைகள், நான் இது பண்றதா அது பண்றதா, அது வாங்குறதா இது வாங்குறதா, அந்த மாதிரி இருமைகள்லாம் நிறைய இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த அத்தனை பேரும் வந்து பூர்ணமாக அதை விட்டு விடுகின்றார்களோ, யார் அதெல்லாம் விட்டுறாங்களோ அவங்க வந்து பக்தி தொண்டில நிலையாக இருக்க முடியும். ஒரு பக்கம் ஜட ஆசை இருந்துட்டு இன்னொரு பக்கம் பக்தி தொண்டில ஈடுபடவே முடியாது. அதுதான் இங்க வந்து பகவான் ரொம்ப வந்து தெளிவா வந்து சொல்றாரு. சாதி பூததி அதி தெய்வம், இதுதான் அடுத்த அத்தியாயத்துல இந்த கேள்விகள்லாம் வரும். ஹரே கிருஷ்ணா. சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யக்ஞம் சயே விதுகு பிரயாண காலே அவித்சமாம் தே விதுர்யுக்த சேதசக. ஹரே கிருஷ்ணா. பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களையும் ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றி உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்தில் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். யார் ஒருத்தர் வந்து பகவானை வந்து சிந்திச்சுட்டு இருக்காங்களோ அவங்க வந்து பிரயாண காலை அப்படின்னு வரும்போது என்ன, அது வந்து நம்ம இங்க இருந்த ஜடபூமியில இருந்து கிளம்புறோம், அதாவது இறக்கும் தருவாயில பகவானே வந்து அவங்க கண்ணு முன்னாடி வந்து நிப்பாரு. அது வந்து கண்டிப்பா நம்ம வந்து அவரையே நினைச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அவர் வந்து நிப்பாரு. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. துருவ மகாராஜ் பத்தி இங்க வந்து சொல்றாங்க. துருவ மகாராஜனின் தந்தை வந்து உத்தானபாதர், அவருடைய மனைவி வந்து சுனிச்சி, வலது பக்கம் வந்து உத்தமன், இடது பக்கம் வந்து துருவன். இதுதான் வந்து அவருடைய கதை. ரெண்டு பேரும் வந்து அப்பா மடியில உட்காரணும் அப்படின்னு பாக்குறா. ஆனா தன்னுடைய இளைய தாயார் அவங்க வந்து சுருச்சி அப்படின்னுவாங்க, அவங்க வந்து என்ன அப்படின்னா துருவனை வந்து விரட்டி விட்டுடுவாங்க. நீ போ, நீ வந்து லாயக்கு இல்ல,
என் பையன்தான் அப்பா மடியில உட்கார முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு, தன்னோட அம்மாவான சுனிதி கிட்ட வந்து சொல்றாங்க. அம்மா சொல்றாங்க, ஆமா அவங்க சொல்றது கரெக்ட் தான். நீ வந்து நல்ல இந்த வயத்துல பிறந்த அப்படின்னா நீ வந்து அவருடைய மடியில உட்கார முடியும், நீ போய் தவம் பண்ணு அப்படின்ட்டு வந்து சொல்லிடுறாங்க. ஏதோ ஒரு கூட்டாம்புக்குல அவர் வந்து சொன்னதுனால அவர் என்ன பண்றாரு, போறாரு, தவம் பண்ண போறேன் அப்படின்னு. எல்லாருமே வந்து தடுக்கிறாங்க. நீ சின்ன பையன்ப்பா, நீ எல்லாம் பண்ண முடியாது அப்படின்றாங்க. ஆனா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போறாரு. நாரதர் வந்து அவருக்கு வந்து அருள்கின்றார். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்ற மந்திரத்தை வந்து அவங்க வந்து உச்சரிக்க சொல்றதுனால அவர் வந்து கடுமையா நல்லா வந்து தவம் எடுக்கிறாரு. இதுக்கு வந்து இந்திரன் அவங்க எல்லாம் வந்து பயப்படுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த தவம் வந்து அவ்வளவு வலிமை வாய்ந்ததான். நம்ம அவர் வந்து ஒத்த காலில் வந்து நின்றான். அந்த கட்ட வரல்னால கீழே அமுங்கிடுதான் அந்த பூமி. அதுக்கு வந்து அவர் தான் சொல்றாரு, இப்பேற்பட்ட தவ வலிமையை வச்சிட்டு இருக்காரு, இவன் எங்கேயாவது என்னோட பதவிக்கு எங்கேயாவது பறிபோயிடுமோன்ட்டு அவர் இந்திரனுக்கு ஒரு பயம் வந்துருது. அதனால நேரா போய் விஷ்ணு கிட்ட போய் சரணடைறாரு. என் பகவானை நீதான் வந்து காப்பாத்தணும். இவன் வந்து பார்த்தா இவன் 3 உலகம் அப்படியே ஆடுறது இவரோட தவ வலிமையினால, முதல்ல அவங்கள போய் விடுதலை பண்ணுங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பகவான் வந்து என்ன பண்றாரு, துருவனுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாரு. துருவனுக்கு வந்து தெரியவே இல்லை. ஏன் அப்படின்னா அவர் வந்து உள்ளுக்குள்ள பகவானை வந்து வர வச்சுட்டாரு. உள்ளுக்குள்ள இருக்க பகவானையே அவர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. சோ பகவான் என்ன பண்றாரு, தெரிஞ்சு போயிடுது இவர் வந்து உள்ளுக்குள்ள என்ன வந்து பார்த்துட்டு இருக்காரு, அதனால நான் அதை மறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மறைச்சிடுறாரு. அதை மறைச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னா, இத்தனை நாள் நான் பார்த்துட்டு இருந்தேன், அங்கே காணும் இங்க காணும் அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு பார்க்கற நேத்தாப்பலையும் அவரு நின்றுட்டு இருக்காரு. சோ அவருக்கு வந்து அவரோட வரம் வந்து கொடுக்கின்றார். அவருக்கு வந்து நாக்குல வந்து தொட்டதுனால அவரால் வந்து சின்ன வயசுன்றதுனால நிறைய பாடல்கள்லாம் வந்து பாடியிருக்காரு. அரசாட்சியை ரொம்பவே வந்து எடுத்து நல்ல இது வந்து பண்ணியிருக்காங்க, அரசாட்சி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது சொல்லலாம். சோ இதுதான் எப்படி அவர் வந்து தவம் இருந்தாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவர் எப்படி தவம் இருந்தாரு, மதுவனத்தில் கடுமையாக தவம் புரிதல். முதல் மாசம் என்ன பண்ணாரு அப்படின்னா, முதல் மாசம் அவர் வந்து ஒரு 3 நாளுக்கு ஒரு தடவை வந்து பழம் வந்து சாப்பிட்டு இருந்தாரு. 2ஆம் மாசம் வந்து உலர்ந்த புல்லு, அதுவும் வந்து இலையும் வந்து 6 நாளுக்கு ஒரு தரம். தண்ணீர் வந்து 9 நாட்களுக்கு ஒரு தரம் வந்து சாப்பிட்டாரு. காற்றையே 12 நாளுக்கு ஒரு தரம் வந்து சாப்பிட்டாராம். அதுக்கப்புறம் வந்து ஒற்றை காலில் நகராமல் அப்படியே இருந்துட்டு துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியதை கண்டு நாரதர் வந்து அப்படியே மகிழ்ந்து வாசுதேவ மந்திரத்தை உபதேசித்தார். துருவனின் தவத்தால் 3 உலகமும் வந்து தடுமாறுகிறது. அவனுடைய கட்டை விரல் பூமியின் பாதியை கீழே தள்ளியது. பகவான் அவன் முன் தோன்றிய பின்னும் அவன் ஆழ்ந்த பகவத் தியானத்தில் இருந்ததால் அவன் மனதில் இருக்கும் வடிவத்தை மறைத்து அவன் கண்களை திறக்க செய்தார். தன் பாஞ்சஜன்யத்தால், அதாவது சங்கு, அவருடைய சங்கனா பாஞ்சஜன்யத்தால் துருவனை ஸ்பரிசிக்கின்றார், தொடராரு. ஸ்லோகம் பாடும் திறனையும் அவருக்கு வந்து வழங்குகின்றார். நிறைய வந்து மந்திரங்களை வந்து பாட ஆரம்பிச்சார். சோ துருவ மகாராஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய வழங்கப்பட்ட லோகம் வந்து துருவ மகாராஜை பற்றிய நாம் பேசும்போது அவரை மகிமைப்படுத்துகின்றோம். துருவ மகாராஜ் கிருஷ்ணருக்கு பக்தி சேவையை செய்கின்றார் மற்றும் சங்கை தொட்டு அறிவு பெற்றவர். அவருடைய தாத்தா கிருஷ்ணரை பார்த்த போது அவர் கிருஷ்ணரிடம் எதையும் கேட்கக்கூடாது என்று உணர்ந்தார். இருந்தாலும் கிருஷ்ணர் அவருக்கு துருவ லோகாவை ஆசீர்வதித்தார். அவர் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து என்ன பண்றாரு, நம்ம எதுவுமே கேட்கக்கூடாது அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தாரு. ஆனாலும் பகவானுக்கு வந்து தெரியும். அதனால அவருக்கு வந்து துருவ லோகம் அப்படின்ற லோகத்தை வந்து அவருக்கே வந்து கொடுத்துட்டார். இது டு ஆனர் ஹிஸ் டிசைபிள் அப்படின்ட்டு வந்து சொன்னார். அவருடைய சீடரை வந்து ஆனர் பண்றதுக்காக இது பண்ணினார் கடவுள். சோ அதோட அந்த அத்தியாயம் வந்து நிறைவு பெற்றது. நம்ம வந்து 7வது அத்தியாயத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னா, கிருஷ்ணரை பற்றிய பற்றி கேள்விப்பட்டதன் மூலம் அவரை பற்றி முழுவதுமாக அறிந்தேன். பொருள் மற்றும் ஆன்மீக ஆற்றல்கள் இரண்டிற்கும் ஆதாரமாக இருப்பது கிருஷ்ணர் தான். நம்ம அதுல வந்து பார்த்தோம் அவர் என்னென்ன இதுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கின்றார். அடுத்தது வந்து முக்குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணத்துக்கு எல்லாமே வந்து பகவானால வந்து கட்டுப்படுத்துகின்றது. அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம பகவானை வந்து சரணடைய வேண்டும். துரோகிகளுக்கும் அறிவு கிடையாது. கிருஷ்ணரிடம் ஒருபோதும் சரணடைவது கிடையாது. பக்திமார்கள் அறிவை வளர்த்து யாரெல்லாம் வந்து பகவானோட சரணடைய மாட்டார்கள், ஒண்ணு வந்து துஷ்கிருத்தினம், அதாவது துஷ்டர்கள். அடுத்தது வந்து நராதமா. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மூடர்கள். அடுத்தது ஆசூரியம், அதாவது அசுரர்கள். இவங்க யாரும் வந்து பகவான் கிட்ட வந்து சரணடைய மாட்டார்கள். யார் பகவானிடம் சரணடைவார்கள் அப்படின்னா, முதல்ல வந்து துயரற்றோர், அப்புறம் வந்து கேள்வியுடையவர், அடுத்தது வந்து செல்வம் விரும்புவோர்,
அடுத்தது வந்து ஞானத்தை பெற விரும்புவோர். இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானை வந்து சேவை செய்யக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மூலம் உயிர் மற்றும் அவரது சுதந்திரத்தின் குழப்பம் வந்து தீர்ந்து விடுகின்றது. சோ இப்பதான் இன்னொரு இது குழப்பம் வச்சிருக்காரு. என்ன குழப்பம் அப்படின்னா அதிதெய்வம், அதிபூதம் இதெல்லாம் வந்து நாளைக்கு நம்ம வந்து 8வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. வாஞ்சகல்ப தர்பிஷ கிருபா சிந்தப்ய ஏவச்ச பதித்னாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம லைவ் வந்து ஸ்டாப் பண்றேன். அட்டெண்டன்ஸ் வந்து